வணக்கம், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நாங்கள் சுவிட்சர்லாண்ட் ட்ரிப்பு ரீசெண்டாக போயிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து ட்ராவல் வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கோம். ஸோ நாங்கள் வந்து இருக்கிறது வந்து ஆம்ஸ்டர்டாம் ஸ்டேஷனில். ஸோ ஆம்ஸ்டர்டாம் ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் ஃப்ராங்க்ஃபர்ட் வழியாக பாசல் ஸ்டாப்புக்கு போகிறோம். அதுதான் சுவிட்சர்லாண்ட். ஸோ நாங்கள் ட்ராவல் பண்ணுற இந்த ட்ரெயின் வந்து ஐஸ் இன்டர்நேஷ்னல். இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா 3rd ஜென்ரேஷன் ஹை ஸ்பீட் ட்ரெயின். ஸோ இது வந்து 300 km/h ஸ்பீடில் வந்து இந்த ட்ரெயின் போகும். நாங்கள் இந்த சுவிட்சர்லாண்ட் ட்ரிப் வந்து 5 days பிளான் பண்ணியிருக்கோம். 3 days சுவிட்சர்லாண்ட்லேயும் 2 நாள் வந்து ஜெர்மனிலையும் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரெயின் ட்ராவல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 hours ட்ராவலில். இந்த ட்ரெயினில் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது இதெல்லாம் வந்து கீழே லிங்க் கொடுத்து டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் உங்களுக்கு வந்து தெளிவாக கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பசங்களோடு ட்ராவல் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து டிக்கெட் செக் பண்ணிவிட்டு ஒரு 2 டோக்கன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த 2 டோக்கன்ஸை கொண்டு போய் கொடுத்து நம்ம வந்து இவங்களுக்கு கிஃப்ட்ஸ் வாங்கிக்கலாம். அந்த கிஃப்ட் பார்த்திங்கன்னா கலரிங் புக்ஸு, ஒரு சின்ன டாய் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் அது. இந்த ட்ரெயினில் பார்த்திங்கன்னா எல்லா கம்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் மேலே ஒரு சின்ன டிஸ்பிளே இருக்கும். இந்த டிஸ்பிளேயில் வந்து இந்த ட்ரெயினோட பேர், அப்புறம் இந்த ட்ரெயின் வந்து எந்த ஸ்டேஷன் அடுத்த ஸ்டேஷன் வரப்போகுது அப்படின்றத வந்து காமிச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த சீட்டு சைட்லேயும் வந்து குட்டியாக டிஸ்பிளே வச்சுருப்பாங்க. அந்த டிஸ்பிளேயில் பார்த்திங்கன்னா எந்த ஸ்டேஷன்லேருந்து எந்த ஸ்டேஷனுக்கு இந்த டிக்கெட் புக் ஆகிருக்கு, இந்த சீட் நம்பர்ஸ் வந்து புக் ஆகிருக்கு அப்படின்றது வந்து அங்கே டிஸ்பிளே ஆகிருக்கும். அதேமாதிரி நம்ம சீட் ரிசர்வேஷன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா சீட் ரிசர்வேஷன்லேயும் வந்து நம்பர்ஸ் இருக்கும். அதை பார்த்து நம்ம ஆக்சுவலி போய் உட்காந்துக்கலாம். அப்புறம் இந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஃப்ரீயாக வைஃபை இருக்குது. அதே மாதிரி சார்ஜிங் அவுட்லெட்ஸ் அதுவுமே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 15 years வந்து கீழே இருக்க குழந்தைங்க வந்து ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணலாம். ஆனால் நம்ம சீட் ரிசர்வேஷன் பண்ணணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஃபேர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின்லேயே வந்து சின்னதாக கஃபே இருக்குது. நம்மளுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா வாங்கி சாப்பிட்டுக்கிறதுக்கும் உள்ளேயே வந்து கஃபே இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்து நாங்கள் ட்ரெயின் வந்து எப்படி இருந்தது அப்படின்றத சுற்றி காட்டுறோம். ட்ரெயினில் வந்து மேலே பார்த்திங்கன்னா லக்கேஜு எல்லாம் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் வச்சுருந்தாங்க. இந்த ட்ரெயினில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய ஜோன்ஸ் வகையாக பிரிச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து ஃபேமிலி ஜோனு. ஸோ ஃபேமிலிஸாக ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற கம்பார்ட்மெண்ட் இது. அதுக்கப்புறம் சைலண்ட் கோச் இருக்குது. சைலண்ட் கோச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இல்லை வந்து சைலண்ட்டாக இருக்கணும், ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற கோச் அது. அதுபோல் டிஃப்ரெண்ட் கோச்சஸ் இருக்குது. பைக்கு எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னா பைக் எடுத்துகிட்டு போடுற மாதிரி ஒரு கோச் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கோச்சஸ் இருக்குது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ட்ரெயினோட ஒரு எண்டில் வந்து ட்ரெயின் பைலட் வந்து இருக்கிறது வந்து நம்மளுக்கு கிளாஸ் டோர் வழியாக தெரியும். கிளாஸ் டோர் வச்சு பிளாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் கிளாஸில் எண்டில் இருக்கிற ட்ரெயின் பைலட்டோட சீட்டு. ஸோ இவர் தான் ட்ரெயின் பைலட் எங்களுக்கு. ட்ரெயின் பைலட்டோட இந்த டோர் வந்து அந்த கிளாஸ் டோர் வந்து சம்டைம்ஸ் வந்து மிஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ மிஸ்ட் பண்ணிட்டா ஆக்சுவலி பிளாக்காக இருக்கும். நம்மளுக்கு ட்ரெயின் ஓட்டுறவங்களை தெரியாது. ரொம்ப வேகமாக போகும்போது மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து ட்ரெயின் பைலட் வந்து மிஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ட்ரெயின் வந்து இன்னும் நெதர்லாண்ட்ஸ் தாண்டலை. நெதர்லாண்ட்ஸ் தாண்டின பிறகு இந்த ட்ரெயின் வந்து 300 km/h ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இன்டர்நேஷ்னல் ட்ராவலுக்கு டூர் வீசா எதுவும் நாங்கள் எடுக்கல. ஏன்னா நாங்கள் வச்சுருக்க ரெசிடென்ஸ் பர்மிட் வச்சு எங்களால் ட்ராவல் பண்ண முடியும். எங்களுக்கு வீசா ப்ராப்ளம் இருக்காது. ஸோ நாங்கள் வந்து வீசா எதுவும் அப்ளை பண்ணல. அப்படியே தான் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம். இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு கிட்ஸுக்கு வந்து ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரிலாம் கூட சம்டைம்ஸ் வந்து ட்ரெயினில் அவைலபிளாக இருக்கும். ஃபேஸ் பெயிண்டிங் அந்த மாதிரி பண்ணுறதுலாம் கூட நம்மளுக்கு வந்து சில சமயம் ட்ரெயினில் இருக்கும். ட்ரெயின் வந்து ரொம்ப வேகமாக போகிறதுனால எங்களால் வந்து ஷேக் இல்லாமல் வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் நிறைய ஷேக் இருக்குது.
இந்த ட்ரெயினில் இருக்க சின்ன கஃபேல பார்த்திங்கன்னா ஹாட் ஃபுட்ஸும் கிடைக்கும், கோல்டு ஃபுட்ஸும் கிடைக்கும். ஃபஸ்ட் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு ஆக்சுவலி சீட்டுக்கே வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்மளுக்கு வேணும்னாலும் இங்கே வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ட்ரெயினோட இன்னொரு எண்டு. ட்ரெயின் பைலட் இல்லை, இது வந்து செகண்ட் கிளாஸ் சைடில் இருக்கிற இன்னொரு எண்டு. WC அப்படின்னு போட்டிருக்கிறது வந்து ரெஸ்ட் ரூம்ஸு. ஸோ WCன்றது தான் வந்து நெதர்லாண்ட்ஸ்லேயும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து ட்ரெயின் வந்து ஜெர்மனி வந்து ரீச் ஆகிடுச்சு. இது வந்து நெதர்லாண்ட்ஸோட பார்டர். இப்போ வந்து ட்ரெயினில் வந்து எக்ஸ்ட்ரா கம்பார்ட்மெண்ட்ஸ்லாம் நிறைய ஆட் பண்ணாங்க. நிறைய பேசஞ்சர்ஸ் வந்து ஜெர்மனிலேருந்து ட்ராவல் பண்ணுவாங்க அப்படின்றதுனால. இப்போ ஜெர்மனியில் இருக்கிற இந்த சர்ச் வந்து 3வது உயரமான சர்ச், இந்த உலகத்திலே இருக்கிற 3வது உயரமான சர்ச். இப்போ நம்ம பார்க்குற இந்த கத்தீட்ரல், நம்ம பார்க்குற இந்த ரிவர் வந்து ரெயின் ரிவர். இந்த ரிவர் வந்து நாங்கள் சுவிட்சர்லாந்து போய் 2 days கழித்து இங்கே நிறைய ஜெர்மனியில் ஃப்ளட் ஆகிருக்கும் போது இங்கே நிறைய ஃப்ளட் ஆகிருந்தது. ஸோ அதனால் ட்ரெயின் எல்லாம் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இந்த ரூட்டில் போகிற ட்ரெயின்ஸ் எல்லாமே வந்து கேன்சல் ஆகிருந்தது. யூரோப்பில் இருக்கிற முக்கிய போக்குவரத்து மையம் ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட் ஸ்டேஷனில் தான் இருக்கும்.
ட்ரெயின் வந்து பாசல் வந்தாச்சு. பாசல் எஸ்பிபி சுவிட்சர்லாண்ட் வந்தாச்சு. ஸோ எங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்டேஷன் பக்கத்துலேயே தான் ஹோட்டல் புக் பண்ணியிருக்கோம். ஹோட்டல் வந்து 10 மினிட்ஸ் வாக் பண்ணி போகலாம், இல்லை வந்து ட்ராம் எடுத்துகிட்டும் போகலாம். நாங்கள் வந்து ட்ராம் எடுத்துகிட்டு தான் வந்து போனோம். இந்த ஸ்டேஷன் வந்து கிட்டத்தட்ட ஏர்போர்ட் மாதிரி இருந்தது. நாங்கள் சுவிட்சர்லாண்ட் வந்தாச்சு. இது பாசல் ஸ்டேஷன். ஸோ இந்த பாசல் ஸ்டேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா மெக்ரோஸ் அப்படின்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அங்கே வந்து எங்களோட ஃபுட் சப்ளைஸ்லாம் நாங்கள் அங்கே தான் வாங்குவோம். ஸோ அன்றைக்கி தேவையான ஸ்நாக்ஸ் எதாவது வாங்கணும், ரீஃபில் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து நாங்கள் இந்த ஸ்டோரில் தான் வாங்கினோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து சுவிட்சர்லாண்டை வந்து சுற்றி காட்டுறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை வந்து எங்களுக்கு நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.